Hi friends, welcome to Thambu's Kitchen. இன்னைக்கு Thambu's Kitchenல எப்பவும் செய்யற மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா ஒரு cauliflower fry செய்ய போறோம். Cauliflower pepper fry. இப்போ இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாமா? இதுக்கு நான் ஒரு cauliflower சின்ன cauliflower தான் எடுத்துக்கிறேன். அதை கட் பண்ணி உப்பு போட்டு வெந்நீர்ல ஒரு கொதி விட்டு எடுக்கிறேன். அப்பதான் அதுல இருக்கிற புழுவெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியும். இதுக்கு 4 டேபிள்ஸ்பூன் corn flour 4 டேபிள்ஸ்பூன் மைதா மிளகு 1 டேபிள்ஸ்பூன் பவுடரா பண்ணாம 1-2 பொடிஞ்சு வச்சிருக்கேன். அப்பதான் அது நல்லா நம்ம வாயில படுறப்ப நல்லா இருக்கும். சாட் மசாலா 1 டீஸ்பூன் black salt 1 டீஸ்பூன் mixed herbs எடுத்துக்கிறேன். மித்ரனுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அதுக்காக இத எடுத்துக்கிறேன். இல்லனாலும் பரவாயில்லை நீங்க கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள்ஸ்பூன் bread crumbs 1 கப் எடுத்துக்கிறேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுல 2 டேபிள்ஸ்பூன் corn flour போட்டுக்கோங்க. மீதி 2 டேபிள்ஸ்பூன் அடுத்த இதுல யூஸ் பண்ணலாம். 2 டேபிள்ஸ்பூன் மைதா சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் எப்பயுமே உப்பு போட்ட வெந்நீர்ல ஒரு தடவை போட்டு எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் யூஸ் பண்ணனும். அப்பதான் அதுல இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியும். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகு 1/2 டேபிள்ஸ்பூன் தான் இப்போ சேர்க்கிறேன். மீதி 1/2 டேபிள்ஸ்பூன் அப்புறம் சேர்த்துக்குவேன். சாட் மசாலா 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. black salt ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/2 டேபிள்ஸ்பூன் போட்டுக்கிறேன். மீதி பாதி அடுத்ததை யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி பொடியா நறுக்குனது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நம்ம எப்பவும் செய்யற மாதிரி இல்லாம கொஞ்சம் மாத்தி செஞ்சோம்னா டேஸ்ட் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். இதுல மிளகு உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவு போட்டுக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சேன். காலிஃப்ளவர் ரொம்ப சூடா இருக்கு. அதனால போட்டு கரண்டியாலே mix பண்றேன். அதுல இருக்கிற ஈரப்பதத்திலேயே இந்த பவுடர் எல்லாம் அதுல நல்லா கோட் ஆயிடும். அது ஃபுல்லா நல்லா ஒற்ற அளவுக்கு செய்யுங்க. கை பொறுக்குற சூடு இருக்குறப்ப கையாலே கூட நீங்க செஞ்சுக்கலாம். இத நல்லா mix பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நல்லா அதுல எல்லாத்துலயும் நல்லா ஒட்டும் அது. பாருங்க எல்லாத்துலயும் நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ இத தனியா எடுத்து வச்சுக்கலாம். இத எடுத்து வச்ச பிறகு அடியில மாவு கொஞ்சம் தங்கி இருக்கும். பரவாயில்லை அந்த மாவு கூடவே நம்ம இன்னும் 2 டேபிள்ஸ்பூன் corn flour 2 டேபிள்ஸ்பூன் மைதா எல்லாத்தையும் இதிலே mix பண்ணிக்கலாம். வெளியில நல்ல மழை. இந்த மழைக்கு இத சுட சுட காரமா சாப்பிட்டா செமையா இருக்கும். இதுல காரமே பெப்பர் மட்டும்தான். பெப்பர் பவுடர் 1/2 டேபிள்ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெப்பர் பவுடர் நைஸா பொடிஞ்சு போடாம இப்படி போட்டோம்னா கொஞ்சம் வாயில அது கடிபடும். அதுக்காக தான். உப்பு கொஞ்சம் 1/2 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது mixed herbs கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் ஒண்ணா mix பண்ணி ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விட்டு இத நம்ம கலந்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிற காலிஃப்ளவருக்கு இது கரெக்ட்டா இருந்துச்சு இந்த அளவு. உங்களுக்கு காரம் இது கரெக்ட்டான அளவா இருந்தது. உங்களுக்கு இது ரொம்ப காரமா தோணுச்சுனா கொஞ்சம் குறைச்சுக்கலாம் காரத்தை. இத நல்லா அப்படி mix பண்ணிட்டு நம்ம கோட் பண்ணி எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க அந்த காலிஃப்ளவர். அத இதுல போட்டுக்கலாம். இந்த மெத்தட்ல நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருந்துச்சு. வெளியில கிறிஸ்பா உள்ள நல்லா ஜூஸியா நல்லா இருந்துச்சு. இப்போ இதுல போட்டு இதையும் நல்லா mix பண்ணிக்கலாம். இதுவும் ஃபுல்லா கோட் ஆயிரும். இந்த அளவு நான் கலந்திருக்கிறது இந்த காலிஃப்ளவருக்கு சரியா போயிடும். கரெக்ட்டா முடிஞ்சிரும். இதுக்கு நான் யூஸ் பண்ற bread crumbs நீங்க கடையில தான் வாங்கணும்னு அவசியம் இல்ல. bread இருந்துச்சுனா அத ஒரு dry toast ஆக்கிட்டோ இல்ல ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டா அது கொஞ்சம் ரஃப் ஆயிரும். அத மிக்ஸில போட்டு நீங்க பவுடர் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லனா ரஸ்க் இருந்துச்சுனா ரஸ்க் கூட நீங்க பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவர் இதுல எல்லா bread crumbsல போட்டு நம்ம நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா bread crumbsல பரட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லா அது கோட் ஆற அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க அது ஃபுல்லா நல்லா கோட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே bread crumbsல போட்டு பரட்டி எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க.
நான் வந்து அடுப்பில் எண்ணெயை வச்சு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு செய்ய போகிறேன். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியிலலாம் ஒரே ப்ரௌன் சீக்கிரம் ஆயிரும், உள்ளே வந்து வேகவே வேகாது. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் உள்ளே இருக்கிற காலிஃப்ளவர் வந்து ஒரு மாதிரி ட்ரையான மாதிரி ஆயிரும், ஜூஸியாக இருக்காது. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா தான் இது கரெக்டாக இருக்கும். நம்ம சம்சா செய்கிறப்ப வந்து லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சோம், ஏன்னா அப்போ தான் அது உள்ளே இருக்கிற ஆனியன்லாம் நல்லா வேகுங்கிறதுக்காக. ஆனால் இதுக்கு மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு செய்யணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் அதில் போட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து இதை திருப்பி விட்டு நல்லா எல்லா பக்கமும் ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இந்தமாரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இதேமாரியே மற்ற எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சது மேலே ஒரு பவுடர் ஒன்று நம்ம தூவி மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் உப்பு. மிளகு வந்து கரகரப்பாக தான் பொடிஞ்சிருக்கேன். கொஞ்சம் மிக்ஸ்டு ஹர்ப்ஸ். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண இந்த பவுடரை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த காலிஃப்ளவரில் தூவிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா தூவிட்டு நீங்கள் இதை கலக்கி விட்டிங்கன்னா சர்வ் பண்ண ரெடி ஆயிரும். உங்களுக்கு பெப்பரோ இல்லை சால்ட்டோ கொஞ்சம் குறையிற மாதிரி தோணுச்சுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் அதை இந்தமாரி மேலே தூவுறப்ப ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். டேஸ்டான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு முடியும். Thank you for watching.